எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். நான் வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. ஸோ அதனால் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு மொபைல் அன்பாக்சிங் வீடியோ தான் வந்துட்டு போஸ்ட் பண்ணியிருக்கேன். செப்டம்பர் மந்த் வந்த ஃப்ளிப்கார்ட் சேலில் வந்துட்டு நாங்கள் ஐஃபோன் 13 மொபைல் வந்துட்டு ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதோட அன்பாக்சிங் வீடியோ தான் வந்துட்டு நான் இன்றைக்கி போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஓப்பன் பாக்ஸ் டெலிவரி வந்துட்டு ஃப்ளிப்கார்ட்டில் இருந்ததுனால நாங்கள் வந்துட்டு ஃபுல்லாக ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு டெலிவரி பர்சன் கிட்ட ஓடிபி நம்பர் வந்துட்டு கொடுத்தோம். ஸோ இந்த மாதிரி இருந்ததுனால ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. நம்ம வந்துட்டு ஃபுல்லாகவே செக் பண்ணிக்கலாம் மொபைலோட கண்டிஷன் எல்லாமே. ஸோ நாங்கள் வந்து ஆர்டர் பண்ணியிருந்த கலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர், ரொம்பவே வந்துட்டு அழகாக இருந்துச்சு. நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு அமேசானில் செக் பண்ணோம், பட் எங்களுக்கு வந்துட்டு கிடைக்கவே இல்லை, அன்அவைலபிளில் தான் இருந்துச்சு. ஸோ அதனால் நெக்ஸ்ட்டு ஃப்ளிப்கார்ட் போகும்போது இதில் வந்துட்டு எங்களுக்கு ஆர்டர் பண்ண முடிஞ்சதுனால நாங்கள் வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து ஆர்டர் பண்ணோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஆஃபர்லாம் போகி 51,000க்கு வந்துட்டு நாங்கள் ஆர்டர் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு நெக்ஸ்ட் டேலாம் வந்துட்டு செக் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ப்ரைஸ் வந்துட்டு டிக்ரீஸே ஆகவே இல்லை. இதை விட வந்துட்டு ப்ரைஸ் வந்துட்டு ரொம்பவே அதிகமான மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ நல்ல வேளை நாங்கள் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டே ஆர்டர் பண்ணிட்டோம். எனக்கு வந்து இந்த மொபைல் வந்து ரொம்பவே பிடிச்சிருந்தது. ஐஃபோனில் ஏதாவது ஒரு சீரீஸ் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்துட்டு பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இந்த ஐஃபோன் 13 வந்து ரொம்ப நல்ல ஆஃபரில் கிடச்ச மாதிரி இருந்தது. ஒரு 20,000 கிட்ட ஒரு வேரியேஷன் இருந்ததுனால நாங்கள் வந்து ஐஃபோன் 13 வந்துட்டு சூஸ் பண்ணோம். ஸோ வீட்டுக்கு வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் பேக் கேஸு, டெம்பர்ட் கிளாஸ் எல்லாமே வந்துட்டு போட்டாச்சு. ஸோ இந்த தடவை வந்து நான் பேக் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சிம்பிளான ஒரு பிளெயின் கலர் தான் வந்துட்டு போட்டிருந்தேன். ஸோ ரொம்ப கலர்ஃபுல்லாக வந்துட்டு ஒன்று பார்த்த ரெயின்போ கலரில், பட் அது வந்துட்டு அந்தளவுக்கு ஒர்த்தாக இருந்த மாதிரி தெரியல. ஸோ அதனால் வந்துட்டு நான் பிளெயின் கலருக்கே போயிட்டேன். சிலிக்கான் பேஸ் தான் வந்துட்டு வாங்கியிருந்தோம். ரொம்பவே சூப்பராக இருக்குது கேமரா குவாலிட்டி எல்லாமே. ஸோ ஐஃபோன் பற்றி நான் எதுவுமே வந்துட்டு சொல்லணுன்ற அவசியமே இல்லை. அண்ட் இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா சார்ஜர் வந்து அடாப்டர் கொடுக்கல, ஒயர் மட்டும்தான் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. ஸோ அடாப்டர் வேணும்னா நம்ம வந்துட்டு வாங்கிக்கலாம். என்னோடய ஹஸ்பண்ட் வந்து ஆல்ரெடி ஐஃபோன் வச்சுருக்கிறதுனால அந்த அடாப்டரே வந்துட்டு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். ஸோ இவ்வளோ தான் இந்த வீடியோ. நீங்களும் ஃப்ளிப்கார்ட் சேலில் ஏதாவது ஒரு மொபைல் ஆர்டர் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த மொபைலும் வந்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங்.